மலையிடை பிறந்து மாந்தர் தொழ எழுந்து உலகின் இருளை போக்கும் ஆற்றல் பெற்ற அரிய சக்தி இரண்டு மட்டுமே. ஒன்று செங்கதிர், மற்றது செந்தமிழ் அப்படின்னு தமிழ் மொழியை தண்டி அலங்காரம் போட்டுருது. இந்த மாதிரி தமிழ் மொழியோட சிறப்புகள் ஒன்றா ரெண்டா ஏராளம் சொல்லிக்கிட்டே போகலாம். இப்படி எவ்வளவோ சிறப்புகள் இருந்தாலும் வேற எந்த மொழிக்குமே இல்லாத, நாம் இதுவரைக்கும் உணராத ஒரு தனிச்சிறப்பு நம்ம மொழிக்கு இருக்குது. அது என்ன தெரியுமா? எல்லா மொழிகள்லையும் பாடல்கள் எதை பற்றி எழுதுவாங்க? இயற்கையை பற்றி எழுதுவாங்க, அந்த மண் சார்ந்த பழங்கதைகளை எழுதுவாங்க, அங்கே ஆண்ட மன்னர்களோட வீரதீரங்களை எழுதுவாங்க, இயற்கையை மிகைப்படுத்தி எழுதுவாங்க, கற்பனையை மிகைப்படுத்தி எழுதுவாங்க. ஆனால் பாடல் பாடுகிற மொழியையே போற்றி புகழ்ந்து பாடுகிற ஒரே மொழி நம்ம தமிழ் மொழி தான். எப்படி சொல்லுவாங்கன்னா, தமிழை பாடாத புலவன் இல்லை, தமிழை பாடாதவன் புலவனே இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு கிட்டத்தட்ட எல்லா புலவர்களும் கவிஞர்களும் தமிழ் மொழியை போற்றி புகழ்ந்து பாடியிருக்காங்க. அதில் நம்ம எல்லாருக்கும் தெரிந்த பிடித்த பாடல், வரிக்கு வரி தமிழோட செழுமையையும் வளமையையும் இளமையையும் சொல்கிற பாடல். என்ன பாடல்? புரட்சி கவிஞர் பாரதிதாசனின் தமிழுக்கும் அமுதென்று பேர். இந்த பாடலை எத்தனையோ பாணிகளில் கேட்டிருப்பீங்க. இப்போ நம்ம தமிழோசையோட பாணியில் ஒரு முறை கேட்டு பாருங்க, சொக்கி போவீங்க. அமுதென்று பேர் அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலவென்று பேர், இன்ப தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழுக்கு மனமென்று பேர், இன்ப தமிழ் எங்கள் வாழ்வுக்கு நிரூபித்த ஊர். தமிழுக்கு மதுவென்று பேர், இன்ப தமிழ் எங்கள் உரிமை செம்பயிருக்கு வேர். தமிழுக்கு மதுவென்று பேர், இன்ப தமிழ் எங்கள் உரிமை செம்பயிருக்கு வேர். தமிழெங்கள் உயர்வுக்கு வான், இன்ப தமிழ் எங்கள் அசதிக்கு சுடர் தந்ததே. தமிழெங்கள் அறிவுக்கு தோள், இன்ப தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாழ். தமிழெங்கள் பிறவிக்கு தாய், இன்ப தமிழ் எங்கள் வளமிக்க உளமுற்ற தீ. தமிழெங்கள் அறிவுக்கு தோள், இன்ப தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாழ். தமிழெங்கள் பிறவிக்கு தாய்.